கருகிய வாடை இன்னும் ஈழத்து காற்றில் வீசுதடா. குவிந்த பிணங்களின் மேலே அன்று உலகம் மௌனம் காத்ததடா. வடக்கின் ஞான நூலகம் எரிந்த போது எம் அறிவுச்சுடர் அணையவில்லை. முள்ளிவாய்க்கால் முற்றதில் முறிந்த போது எம்மான சீற்றம் மறையவில்லை. மன்னார் கடலோரம் இறந்த உயிர்கள் இன்றும் மண்ணுக்குள் வேறாக படருது. மட்டக்களப்பு வாவி மீன்கள் எம் மக்களின் அழுகுரல் பாடுது. அம்மா என ஒரு துளிப்பால் கேட்ட அந்த பிஞ்சு வாயில் ரத்தம் வழிந்ததே. பெற்றவள் மடி தேடி ஓடிய பிள்ளை இன்று பேரினவாத பேய்க்கு பலியானதே. வென்றது நீதி அல்ல, வெறும் வேடிக்கை பார்த்தவன் கொடுமை. தோற்றது தமிழன் அல்ல, அவன் தூய்மையான அறத்தின் வலிமை. எரிக்க எரிக்க நாங்கள் சாம்பல் அல்ல, எழுந்து வரும் தணல் விதைகள். முள்வேலியில் சிக்கியது எம் உடல்தான், எம் உரிமை கனவு இன்னும் அந்த உயர்ந்த பனை போல நிமிர்ந்தே நிற்கும். உதிரத்தால் எழுதப்பட்ட ஊழ்வினை, எலும்புகள் கருகிய வாடை இன்னும் ஈழத்து காற்றில் வீசுதடா. குவிந்த பிணங்களின் மேலே அன்று உலகம் மௌனம் காத்ததடா. ஈழவானம் கிழிந்து நெருப்பாய் கொட்டியது. 8 திசையும் எரிகணல் வீச எம் மண்ணின் மடியில் குருதி நதியானது. காற்றின் திசையெங்கும் மரண ஓலம், கண் முன்னே சிதைந்தது ஒரு இனத்தின் கோலம். வேலியின் முட்கள் சதையை தைக்கவில்லை, தேசம் இழந்த வலிக்கு மருந்தே இல்லை. உறவுகள் பிரிந்த அந்த அந்தி பொழுது உறைந்து போனது தமிழனின் வரலாறு அன்று. அடுக்கடுக்காய் புதைத்தவை வெறும் பிணமல்ல, 1000 ஆண்டு கால கனவுகள். கண்ணீரும் செந்நீரும் காய்ந்து போகலாம், ஆனால் இதயத்தின் வடு என்றும் மாறாது. கடலலை ஓயலாம், காற்றின் வேகம் குறையலாம், ஆனால் முள்ளிவாய்க்கால் தந்தரணம் நம் ஆன்மாவில் ஒருபோது மாறாது. விழிநீர் உறையாத மே மாதம் தமிழீழ நிலத்தில் எம் தொப்புள் கொடி உறவுகள் துடிதுடித்து அடங்கிய போது கடல் நீர் உப்பாக இல்லை. அது இரத்தத்தின் சுவையில் கசந்தது, பசியால் அழுத பிள்ளையின் வாயில் பால்
கூட ஒரு கை மிஞ்சவில்லை. முள்வேலிக்குள் முடங்கிய போது நாங்கள் பிணங்களை எண்ணவில்லை. எங்கள் நம்பிக்கையின்